Bharata Parado Narasimha. Ido Narasimha Parado Narasimha. Yado Yado Yami Tado Narasimha. Yado Yado Yami Tado Narasimha. Vaigir Narasimha Hirdaye Narasimha. Vaigir Narasimha Hirdaye Narasimha. Narasimhamadi Saranam Prapatti. Narasimhamadi Saranam Prapatti. Davakara Hare Krishna Kamal. Mataji, thanks Mataji. Hare Krishna, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் இந்த கிளாஸ்க்கு முந்தி கேட்டிருந்தேன். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நேத்து நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னுட்டு. யார் சொல்றீங்க? மாதாஜி, பிரபுஜி சொல்லுங்க, யார் சொல்றீங்க? ஸ்கிரீன் தெரியுது நம்புறேன். வெரி குட் மாதாஜி, ஞான யோகம். ஓகே, அதுல நம்ம என்னென்னலாம் பார்த்தோம்னு சொல்லுங்க மாதாஜி. ஞான யோகம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ அதுல வேற என்னென்ன பார்த்தோம்? குயிக்கா சொல்லுங்க மாதாஜி, பிரபுஜி சொல்லுங்க. ஏதாவது 2 பாயிண்ட் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன படிச்சோங்கிறத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஞான யோகத்தை பத்தி பார்த்தோம். அதுல என்ன பார்த்தோம்? பகவான் என்ன சொல்றார்? பகவத்கீதையை பற்றி எதுவும் சொன்னாரா பகவான்? மாதாஜி. லதா மாதாஜி, ராதா மாதாஜி, சரளா மாதாஜி முதல்ல ஜாயின் பண்ணீங்க. ஆழ்நிலை அறிவு. ஆழ்நிலை. ஓகே, கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவாற்றல். ஓகே ஓகே. வேற என்ன பகவான் பார்த்தோம் அதுல? பகவத்கீதை யாருக்கு சொன்னாரு முதல்ல? அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு போர் நடக்கிறப்போ சொன்னாரு. பகவத்கீதை எப்படி வந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? நேத்து முதல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த யோக அழிவற்ற யோக விஞ்ஞானத்தை நான் யாருக்கு சொன்னேன்னு சொன்னாரு? சூரிய தேவனான விவஸ்வான். சூரிய தேவன். ஓகே, அந்த விவஸ்வான் அந்த ஞானத்தை யாருக்கு சொன்னாரு? கிருஷ்ணர் சூரிய தேவனுக்கு சொன்னாரு. சூரிய தேவன் யாருக்கு சொன்னாரு? மனுஷரை யார் படிச்சாங்கம்மா? யாரு மூலமா வந்தோம்? மனு. மனு. அப்புறம் அந்த மனு கிட்ட வந்து அவருடைய இஷ்வாக் மன்னர். அந்த மாதிரி இந்த ஞானமாகப்பட்டது எப்படி வருது? அந்த குரு சீட பரம்பரையின் மூலமாக வருது அப்படின்றத நம்ம பார்த்தோம். தயவு செஞ்சு நம்ம வந்து ஒரு 45 நிமிஷம் தான் நம்ம இருக்க போறோம். தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட அத்தியாயத்துல நம்ம போலாம். அதாவது கிருஷ்ண உணர்வில் நாம் செய்யக்கூடிய செயல் அப்படின்னு பாக்குறோம். சந்நியாசம் அல்லது கர்மயோகம், இரண்டில் எது சிறந்தது அப்படின்னு கேட்க, கர்மயோகம் தான் சந்நியாச யோகத்தை விட சிறந்தது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ஒரு நிமிஷம் மாதாஜி பிரபுஜி, நான் மியூட் பண்றேன், இல்லைன்னா பேக்ரவுண்ட் சவுண்ட் வந்துட்டே இருக்கு. நிஷ்காம கர்மம்னா என்ன அப்படின்னாக்கா, பகவானுக்காக நாம் வந்து செயல்களை செய்வது, எதையும் எதிர்பார்க்காம அனன்ய பக்தி. சோ அது வந்து நம்மளோட கர்ம பந்தத்துல இருந்து விடுவிக்க கூடியது அப்படின்னு பாக்குறோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்தி நம்மளுடைய செயல்களை செய்யறதுனால இந்த நிஷ்காம கர்ம யோகத்தை செய்ய முடியும். அதனாலதான் இந்த அத்தியாயத்தோட பெயர் கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படின்னு நம்ம பாக்குறோம். போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பஞ்சமோऽध्यायः சந்நியாச யோக. முதல் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच सन्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं शंससि यच्छ्रेय एतयोरेहं तन्मे ब्रूहि
சுனிஷ்டிதம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்று தயவு செய்து தெளிவாக விளக்குகிறார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, என்னோட ஸ்கிரீன் தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுது மாதாஜி, தெரியுது தெரியுது மாதாஜி. எனக்கு மட்டும் தெரியல. அது அவசியமா இருக்கு. அப்படியா? ஒரு நிமிஷம். இன்னைக்கு ரொம்ப இதா இருக்கு, கலவரமா இருக்கு இன்னைக்கு. என்ன நெட்வொர்க் ப்ராப்ளம். இல்ல, எனக்கு ஸ்கிரீன் சுத்தமா தெரியல. நெட்வொர்க் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு தெரியுதா ஸ்கிரீனு? எங்களுக்கு தெரியுது மாதாஜி, எங்களுக்கு தெரியுது. ஐ திங்க் நான் வேற ஒரு டிவைஸ்லயும் கனெக்ட் ஆகுமான்னு தெரியல. ஒரு நிமிஷம் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. இன்னொரு தடவை அந்த மொழிபெயர்ப்பு வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவதாக. ஹரே தேங்க்யூ கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அர்ஜுனன் இங்க வந்து கிருஷ்ணரிடத்தில் கேட்கிறாரு, செயலை செய்ய சொல்றீங்க, அதே சமயத்துல பற்றற்று செய்யணும்னு சொல்றீங்களே, செயலை துறக்கவும் சொல்கின்றீர்கள். அதனால இதுல சிறந்த செயல் எது அப்படின்றத தெளிவாக எனக்கு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுதான் நம்ம பார்த்தோம் முதல் இதுலயே. ஆஹ் கர்ம யோகம் சிறந்ததா அல்லது சந்நியாச யோகம் சிறந்ததா? இப்ப நான் அடுத்த ஸ்லைடுக்கு நான் எப்படி மாதாஜி அனுப்புறது? தெரியலையே மாதாஜி. நான் வாசிக்கட்டா ஒரு மாதாஜி? நிமிஷம். நீங்க எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? ஆஹ் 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 புக் இருங்க ஒரு வச்சிருக்கேன் நிமிஷம். மாதாஜி, இன்னொரு தடவை. ட்ரை ஆஹா. பண்ணிட்டே இருங்க. ரெண்டாவது வாசிக்கிறேன், நீங்க ட்ரை பண்ணுங்க மாதாஜி. வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ அடுத்தது வாசிங்க. பகவான் உவாச்ச, சந்நியாச கர்மயோகஸ்ச நிஸ்ரேயச கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார், செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரெண்டாவது ஸ்லைடு நான் போட்டிருக்கேன், தெரியுதுங்களா? இப்ப ரெண்டாவது ஸ்லைடு தெரியுதா? தெரியுது மாதாஜி, தெரியுது. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. சோ புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, செயலை துரத்தல் அப்படின்றத விட செயலை பக்தியுடன் செய்வது வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் ரெண்டுமே வந்து முக்திக்கு ஏற்றது. ஆனா இந்த இரண்டு இதுலயுமே வந்து என்னுடைய கடமையை செய்யாம நான் வந்து அதுல கடமையை தவிர்த்து போறதை விட என்னுடைய கடமையை கிருஷ்ண உணர்வில் செய்வது வந்து மிகவும் சிறந்தது. நம்ம நேத்துக்கு பார்த்தது மாதிரி கோபியர்கள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த உணர்விலே, நான் கொஞ்சம் மியூட் பண்ற மாதிரி ஏதோ பேக்ரவுண்ட் மியூசிக் வந்துட்டே இருக்கு. சோ பகவானுடைய அந்த உணர்விலே வந்து செயல்கள் செய்யறாங்க இல்லையா, அதுதான் வந்து உயர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. கோபியர்கள் எல்லாம் அவங்களுடைய நித்தியமான கடமையை செய்வாங்க, ஆனா கிருஷ்ண உணர்வில் செய்வாங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மன்னனுடைய கதையை பார்க்கலாம். நிர்கா அப்படின்ற ஒரு மன்னனுடைய கதை. இந்த நிர்கான்ற மன்னன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஆஹ் அரசன். அப்ப அரசனுக்கு உண்டான கடமை வந்து தானங்கள் தர்மங்கள்லாம் செய்யணும் இல்லையா, அதனால அவரு தானம் கொடுக்கிறார். பிராமணர்களுக்கு வந்து கோதானம் கொடுக்கிறார். அப்ப வந்து ஒரு பிராமணர் கிட்ட வாங்கிட்டு போன அந்த பசுவாகப்பட்டது மீண்டும் அதே மந்தையில போயிடுச்சு, பசுவோட மந்தையில போயிடுச்சு. சோ அதே பசுவை அந்த மன்னன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பிராமணருக்கு வந்து தானம் கொடுக்கிறார். ஆனா அவர் தானம் கொடுக்கும்போது அவர் எப்படி எந்த பாவத்துல கொடுக்கிறாரு அப்படின்னாக்கா, நான் ஒரு அரசன், நான் தானம் கொடுக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு அகந்தை வந்து அவருக்கு ஏற்படுகின்றது. அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நேத்தே பார்த்தோம் 3 விதமான மக்கள், கர்ம, அகர்ம, விக்கர்ம எல்லாம் பார்த்தோம் இல்லையா. சோ நம்ம வந்து நம்மளுடைய செயல்களை பகவானுடைய அவருடைய கைங்கரியமா பண்றோன்ற போது அதுல வந்து பற்று இல்லை நமக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா
அந்த அரசன் வந்து அதே பசுவை கொடுத்ததுனால பிராமணர்கள் 2 பேருக்கும் நடுவுல வந்து சச்சரவு வருகின்றது, சண்டை வருது. அதனால என்ன பண்றாங்க, அவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த அரசனுக்கு வந்து சாபத்தை கொடுத்துடுறாங்க. அரசனுக்கு என்ன சாபத்தை கொடுத்துறாங்கன்னா, ஒரு பெரிய பல்லியாக நீ வந்து அடுத்த பிறவி எடுப்பாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறாங்க. ஆனா அந்த அரசன் வந்து நல்ல உயர்ந்த செயல்களை, தானங்கள் எல்லாம் பண்ணதோட பலனாக அவர் எங்க பிறக்கிறாரு அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய முற்றத்துல இருக்கக்கூடிய ஒரு கிணற்றுல வந்து அவரு பல்லியாக பிறக்கிறார். அப்ப அவருடைய கிருஷ்ணருடைய ஸ்பரிசம் பட்ட உடனே அந்த பல்லி பிறவில இருந்து அவருக்கு வந்து முக்தி கிடைக்கிறது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த கதை எதுக்குன்னா, நம்ம தான் வந்து பண்றோம் அப்படின்றது உணர்வுல பண்ணும்போது அந்த கர்ம பலன்கள்ல நம்ம மாட்டிக்கொள்கின்றோம். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் இந்த க க- வ- அந்த க க அவர் தான் வந்து நமக்கு இந்த கடமை கொடுத்திருக்காரு. அவருடைய உணர்வுல நம்ம வந்து தானம் பண்ணும்போது அந்த பலன்கள்ல வந்து நாம் நீடிக்கிறது கிடையாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. தெரியுதுமா. ஓகே, ज्ञेय स வாசிங்க. नित्य ம். सन्न्यासी यो न त्वेष्टि न काङ्क्षति नित्वन्त्वो हि மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவனொருவன் தனது ஹரே கிருஷ்ண செயல்களின் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க வாசிங்க. வாசிங்க வாசிங்க எவனொருவன் மாதாஜி. தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளில் இருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, தான் செய்யக்கூடிய செயல்களோட விளைவுகள்ல இருந்து எது நடந்தாலும் அது வந்து கிருஷ்ணமயம் அப்படின்ற அந்த பாவத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த இதுல பற்று இல்லாம அவங்க இருக்கிறதுனால அவங்கதான் வந்து உயர்ந்த சந்நியாசி அப்படிங்கிறாரு கிருஷ்ணர் இங்க. ஆஹ் நம் செய்யக்கூடிய பலன்ல வந்து அவங்க இது கிடையாது. அது போல அவங்களுக்கு வந்து இருமை கிடையாது. உயர்ந்தது, தாழ்ந்தது, இன்பம், துன்பம் அந்த மாதிரி எல்லாத்தையும் சரிசமமா எடுத்துட்டு போயிடுறது. என்ன நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்தாலும் ஓகே, இதுவும் வந்து பகவானுடைய ஒரு கருணை அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம கஷ்டத்துல இருந்தாலும் சரி, புதுசா நமக்கு நோய் வந்தாலும் சரி, இல்ல நமக்கு வந்து இந்த பெரிய செல்வம் கிடைச்சாலும் சரி, அதை ஒரு பொருட்டா எடுக்காம அதை கடந்து நாம் சென்று விடுவார்கள். சோ அப்படி இருமைகள்ல இருந்து விடுபட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பௌதீக பந்தங்களை எளிதில் கடந்து விட முடியும். அப்படி பௌதீக பந்தங்களை கடந்து விட முடிஞ்சது அப்படின்னாக்கா அதுதானே ஒரு சிறந்த முக்தி. சோ அததான் வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். சரிங்களா? அடுத்த ஸ்லோகம். அதுக்கு முன்னாடி ஒரு கதை பார்த்திடலாம். இங்க பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர் வந்து தன்னுடைய 24 மணி நேரத்தில் 22 மணி நேரமும் பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் செய்து கொண்டிருப்பார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா பிறவியில வந்து இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். ஆனாலும் ஆஹ் ஆஹ் பிரம்மதேவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூராக அவதாரம் பண்ணி பிறப்பெடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ பகவானுடைய திருநாமத்தை வந்து உச்சாடனம் பண்ணும்போது அப்பவே வந்து பாத்தீங்கன்னா இந்த காழ்ப்புணர்ச்சின்றது இருந்திருக்குது. மற்ற வைணவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஒரு கலங்கத்தை ஏற்படுத்தணும். அப்படி அது மட்டும் இல்லாம அவர் வந்து ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்து இவ்வளவு தூரம் பக்தியில இருக்காரு அப்படின்னு மேல அவர் மேல ஒரு பொறாமை. அவருக்கு ஒரு கலங்கத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு விலை மாதுவை வந்து அவங்க வீட்டுக்கு அமுச்சு வைக்கிறாங்க. அப்ப ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொல்றார், என்னுடைய நாம ஜபம் வந்து இன்னும் முழுமை அடையவில்லை, நீங்க கொஞ்சம் காத்திருங்கன்னு சொல்றாரு. சோ இவங்களும் தினமும் வந்து வந்து பாக்குறாங்க. 3 நாள் ஆகுது. 3 நாளும் வந்து பாக்குறீங்கன்னா, தாயே சற்று அமருங்கள், என்னுடைய நாம ஜபத்தை முடித்து விட்டு வருகின்றேன். என்ன ஒரு தூய பக்தர் இல்லையா? சோ அந்த அவருடைய அந்த நாம உச்சாடனத்தை கேட்டு கேட்டு பாத்தீங்கன்னா அவங்க இவருக்கு ஒரு சிஷ்யையாக மாறிடுறாங்க அப்படின்னு பாக்குறோம். அதாவது ஒரு நெருப்பு வந்து பலம் விட்டு சுடர் விட்டு எரிஞ்சுச்சு அப்படின்னாக்கா அது பக்கத்துல போனாலே அந்த கதகதப்பை நம்மளால உணர முடியும். அது போல தூய பக்தர்களுடைய அந்த கிருஷ்ண பக்தியை வந்து நம்மளால எளிதில் உணர முடியும். அது மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தன்னுடைய தன்னுடைய செலவுக்காக வெறும் 2 மணி நேரம் மட்டும்தான் அவர் வந்து செலவிட்டுக் கொள்வார். ஆனா நம்ம பாருங்க எவ்வளவு தூரம் பிடிச்சிருக்கோம். 2 மணி நேரம் மட்டும் கூட நம்மளால பகவானுக்காக ஒதுக்க முடியல. நம்மளுடைய 24 மணி நேரத்துல அவ்வளவு பிஸி நம்ம இல்லையா? சோ அப்படி இருக்க கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 10வது ஸ்லோகம். மாதாஜி ஸ்லைட் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி பிரபுஜி ஸ்லைடு தெரியுதா? தெரியுது யாராவது மாதாஜி. ஒருத்தர் வாசிங்க. தெரியுதுங்க. வாசிங்க மாதாஜி. யாராவது ஒருத்தர் வாசிங்க வாசிங்க. லதா மாதாஜி வாசிங்க. ब्रह्मन् याताय कर्माणि संगम त्यक्त्वा करोदिय लिप्यते न स பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. பற்றன்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, ரொம்ப அழகா வாசிக்கிறீங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ தேங்க்யூ நம்மளுடைய கடமைகளை பற்றின்றி செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ எப்படி பற்றின்றி செய்யறது? நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, ஓகே. ஆனா நம்ம திருதராஷ்டிரர் மாதிரி இருக்கக்கூடாது. திருதராஷ்டிரருக்கு வந்து ஸ்ரவணன்றது வந்து எவ்வளவு ஒரு முக்கியமானதுன்றத நிறைய விஷயத்துல நம்ம பாக்குறோம். அவர் கண்ணு தெரியலனாலும் கூட தன்னுடைய பிள்ளை இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் எல்லாரும் சொல்றத கேட்டு கேட்டு துரியோதனன் மேல ஒரு கண்மூடித்தனமான ஒரு அன்பு வந்துருச்சு இல்லையா? அதனாலதான் அதர்ம வழியில சென்றாலும் அவரால தடுத்து நிறுத்த முடியல. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்முடைய கடமைகளை செய்யணும். ஆனா அதை எப்படி செய்யணும்? அதுல வரக்கூடிய பலன்ல பற்று இல்லாம செய்யணும். ஒரு நல்ல ஃபேமிலி கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா இது பகவான் கிருஷ்ணருடைய கருணையால எனக்கு கிடைச்சிருக்கு. அதே வந்து திருப்பி பக்தர் இல்லாத ஒரு இதுல நம்ம மாட்டிட்டாலும் ஓகே, இதுவும் என்னுடைய பூர்வ ஜென்ம பலன் மூலமாக இருக்கு. ஆனா நம்மளுடைய முயற்சியை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக ஒரு ஒரு தோல்வி வந்தாலும் அதுல துவண்டுவும் போகக்கூடாது. இன்பம் வந்தால் ஒரு ஒரு எக்ஸ்ட்ரஸி நிலையிலயும் போயிடக்கூடாது. எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமமா எடுத்துட்டு போகணும். சோ நம்மளுடைய கடமைகளை ஆஹ் ஆஹ் அந்த பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதான் எப்படி தண்ணிக்குள்ளேயே இருந்தாலும் அந்த தண்ணியில வந்து தாமரையில வந்து ஒட்டாது. அது போல நம்ம எப்ப இந்த பற்று இல்லாம நம்மளுடைய கடமைகளை செய்யறோமோ அப்ப அந்த பாவ விளைவுகளை நம்ம தீண்டாது. ஏன்னா நான் தான் நினைக்கவே இல்லையே, இது என்னோடது, நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லையே. இது வந்து பகவானுடைய கருணையில நான் நினைக்கிறேன். அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்மரோட பலன் வந்து எனக்கு கிடைக்காது. நம்ம அந்த விளைவுகளால தீண்டப்படுவதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய ஆன்மீக குரு அவருக்கு கொடுத்த அந்த கட்டளையை சிறமேற்கொண்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளுக்கு போய் அவர் பண்றாரு. ஆனா அந்த பலன்களை எல்லாம் கிருஷ்ணருக்கு தான் அர்ப்பணிக்கின்றார். அந்த கடல் மார்க்கமாக அவருக்கு போகும்போது 2 முறை வந்து அந்த ஹார்ட் அட்டாக் வருது. ஆனா அப்பவும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கிருஷ்ணா, நான் உன்னுடைய கையில இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட், எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய ஆன்மீக குரு வந்து கட்டளையிட்டு இருக்க, இத நான் மேலெடுத்து போகணும் அப்படின்னு நினைச்சேன்னா எனக்கு அந்த அந்த இதை கொடு, அந்த சக்தியை கொடு. நான் வந்து உன்னோட கையில இருக்க ஒரு கருவி அப்படின்ற பாவத்துல பிரபுபாதருடைய பிரேயர் இருந்தது. சோ நீ ஆசைப்பட்டனாக்கா என்ன இத மேற்கொண்டு இந்த பக்தி மார்க்கத்துல இந்த இயக்கத்தை முன்னெடுத்து செல்வதற்கு எனக்கு உதவி புரியுன்னு அப்படி பிரேயர் பண்ணாராம் கிருஷ்ணரிடத்தில் ஸ்ரீல பிரபுபாதர். சோ உண்மையான தூய பக்தர்கள் அப்படித்தான் பற்றின்றி தன்னுடைய கடமைகளை செய்வார்கள். 18வது ஸ்லோகம் மாதாஜி. யாராவது ஒருத்தர் வாசிங்க மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி ஸ்ருனி சைவ ஷவ பாகேச பண்டிதா சமதர்ஷனா. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தாங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கம் உள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. இந்த இதுல முகமது அலி பிரபு, ஹரிஹரன் பிரபு எல்லாம் இருக்கீங்க. சோ நீங்களாம் கூட வாசிக்கலாம், மத்த மாதாஜிகள் வாசிக்கலாம். ஒரு ஒரு ஸ்லோகம் வாசிங்க எல்லாரும். பொன்னுசாமி பிரபு எல்லாம் இருக்காங்க. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா அடக்கமுள்ள இந்த கற்றறிந்த பண்டிதர்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அனைத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ண வரப்போற அத்தியாயத்துல பார்க்க போறோம். அவரே சொல்றார், உயிருள்ள உயிரற்ற அசையும் அசையாத எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நான் வியாபித்து இருக்கின்றேன்னு சொல்றார். அதனால இந்த கற்றறிந்த பண்டிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உயர்ந்த பிராமணன், அதே சமயத்துல வந்து நாய், அந்த மிலேச்சர்கள் சொல்லக்கூடிய தாழ்வான குணமுடைய மனிதர்கள், விலங்குகள் எல்லாரையும் வந்து சமநோக்கில் தான் காண்கின்றார்கள். அவங்க கிட்ட அந்த இருமை இருக்காது. சோ அப்படி இருமை இல்லாததுனால எல்லாத்தையும் ஒரே இதுல வச்சு பாக்குறதுனால, சமநோக்கோட இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த துறந்து அந்த இருமையில இருந்து விடுபட்டவர்கள் வந்து பற்றின்றி இருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த சந்நியாச நிலையில இருக்காங்க. அததான் வந்து நம்ம இங்க பாக்குறோம். 22வது ஸ்லோகம் மாதாஜி.
மாதாஜி பிரபுஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா ப்ளீஸ். லதா மாதாஜி வாசிங்க. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा। ये ஹரே ही கிருஷ்ணா. संस्पर्श हरे कृष्ण। ये ही संस्पर्श जाबोहा तूक योनय एवते आत् यत्वन्द कौदेन्द्य நதேஷு ரமதே புத. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. சோ இந்த ஜட புலன்களோட தொடர்புல இருக்கிறதுனால நமக்கு இன்பம் துன்பம் வருது. அதுக்கு வந்து ஒரு ஆரம்பம் முடிவு அப்படின்றது இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு புலன் எங்க போதோ அதன் மூலமாக மனம் போது நம்மளுடைய ஆஹ் அம், அந்த அந்த புலன்கள் தான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வந்து நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கறது வந்து அது மூலமா தான் வருது நம்ம பார்க்கிறோம். அது சரியான அந்த புலன்களை வந்து சரியாக பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தினா நம்ம தப்பிச்சோம். அப்படி இல்ல இந்த பௌதீகமாக போனோம் அப்படின்னாக்கா இந்த இன்பம் துன்பன்றதுல சுழற்சியில மாட்டிக்குவோம். அதனால இந்த கற்றறிந்த ஞானம் உடையவர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயத்துல பங்கு கொள்வதே இல்லை. இத்தகைய இன்பங்களுக்கு வந்து ஆரம்பமும் முடிவும் இருக்கிறதுனால அறிவுடையவன் இதனால் மகிழ்ச்சி அடைவதில்லை. எதனால? இந்த பௌதீகத்துல கிடைக்கக்கூடிய இன்பம் துன்பம் நம்ம என்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், நமக்கு அது சந்தோஷமா எந்த ஒரு விஷயம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ கண்டிப்பாக அதே விஷயத்தால நமக்கு துன்பமும் இருக்கும். அதனால இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடியது எல்லாமே வந்து ஆஹ் நிலையற்ற ஒன்று, உண்மை அல்லாதது அப்படின்றத வந்து நம்ம உணர வேண்டும். 23வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே இன்னைக்கு உங்களை கிருஷ்ணா. யாரையும் விட்டதில்ல. எல்லாரும் யாராவது சத்னோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சத்னோ शक्नोति தேகைவ சுதந்திர தேவி சோடும் பிராக்ஷரீர் மாதாஜி, விமோசனாத் சுதந்திர தேவி காம மாதாஜி வாசிக்கிறாங்க. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. யூ சுதந்திர ஆர் தேவி வெல்கம். மாதாஜி வாசிங்க. वासिकिन माताजी। வாசிங்க மாதாஜி. ப்ளீஸ் शक्नोतीहैव வாசிங்க. शक्नोतीहैव यः सोढुम् प्राक्षीररविमोक्षणात् कामक्रोधात् पवं वेगं स युक्तः स सुखी नरः। ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி குட், வெரி குட். வாசிங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. என்ன அழகா எல்லாரும் கணீர் நல்லா கணீர் வாசிக்கிறீங்க. நீங்க வாசிக்காதனாலதான் மாதாஜி இது பண்ணிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அஹ், அவங்க நீ- நீ- அஹ், ம், நீங்க வாசிங்க மாதாஜி. இவங்க வந்து இன்னைக்குதான் வந்திருக்காங்க ஆ, மாதாஜி. ஏன் இத்தனை நாள் வரல? ஆமாங்க ஹரே சுதந்திர மாதாஜி. தேவி இல்ல மாதாஜி, இல்ல நானு லெவல் 2ல இருந்த மாதாஜி. என் ஃப்ரெண்ட் அதுல ஜாயின் பண்ணேன். எனக்கும் இந்த கிளாஸ் கேட்கணும்னு ஆசையா இருந்ததுன்றதுனால வந்த மாதாஜி. ஓகே, ஓகே, யூ ஆர் வெல்கம். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம இந்த தற்போதைய உடல்ல இருக்கும் போதே ஜட புலன்கள் மூலமாக வரக்கூடிய அந்த உந்துதல்களை கண்ணு வந்து நமக்கு தவறான ஒரு விஷயத்துக்கு போனா இல்ல அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை நமக்கு இருந்தது அப்படின்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் இந்த உலகத்துல மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நம்மளுக்கு வந்து அந்த கட்டுப்படுத்தக்கூடிய அந்த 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 ஒழுக்கம் அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிஞ்சுது அப்படின்னாக்கா, ஏன்னா புலன்கள் எங்க போதோ அங்க மனம் அதன் மூலமாக ஆசை ஆசை பேராசை, அது வந்து காமம், அதுக்கப்புறம் வந்து மதிமயங்கிறது அந்த அந்த சைக்கிள் நம்ம ஃபுல்லா பார்த்தோம் இல்லையா? சோ அந்த புலன்களை நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்சது அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நம்மளால அந்த காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடியும். அப்படி நாம வந்து இத நல்லா கரெக்டா பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து நல்ல நிலை பெற்றவர்கள். சோ அதனால இந்த உலகிலேயே இந்த உலகமாகப்பட்டது துக்காலயம் அசாஸ்வதம்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். இருந்தாலும் இந்த உலகத்திலேயே அவங்க வந்து மகிழ்ச்சியோட இருப்பார்கள். ஏன் அப்படின்னாக்கா அந்த தரிகட்டு போகக்கூடிய அந்த மனதையும் புலன்களையும் ஒருங்கிணைத்து சரியான வழியில் நம்மள கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு உயர்ந்த செயலாக கருதப்படுகின்றது. 29வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. தயவு செஞ்சு எல்லாரும் வாசிங்க ஒரு ஒரு ஸ்லோகம்.
நான் சொல்லட்டுங்களா மாதாஜி? சுதந்திர சொல்லுங்க சொல்லுங்கம்மா. ப்ளீஸ் மாதாஜி வாசி. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி. நானே எல்லா ஹரே கிருஷ்ணா. யாகங்களையும் சொல்லட்டுங்களா மாதாஜி? வாசி நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்தும் என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களில் இருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவர். நம்ம யக்ஞம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பகவான் விஷ்ணுவுக்கு தான் வந்து ஆகுதி கொடுக்கிறோம். அவருக்கு தான் வந்து முழுமையாக அர்ப்பணம் பண்றோம் இல்லையா? அது போல அந்த கலியுகத்துக்கு உண்டான தர்மம் நாம சங்கீர்த்தனம், நாம யக்ஞம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த தவங்கள் 3 வகையான தவங்கள் இருக்கு. மனம், வாக்கு, உடல், அந்த மூன்றத்தையும் யூஸ் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய தவங்கள். அதுவும் பகவான் தான் அனுபவிக்கின்றார் அப்படின்ற அந்த உணர்வுல எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் அவரே அப்படின்றதுல. மாதாஜி ஒரு பேக்ரவுண்ட் சவுண்ட் வந்துட்டே இருக்கு மாதாஜி, ஒரு நிமிஷம் மியூட் பண்றேன் எல்லாரையும். ஓகே. சோ எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பனும் அவரே அப்படின்றத அறிந்து கொண்டு அவரை பற்றி முழு உணர்வில் இருப்பவர்கள் நம்ம அங்க பாக்குறோம் இல்லையா? இங்க இந்த ஸ்லைட்ல பாக்குறோம் பாருங்க. சோ பகவான் கிருஷ்ணரே அனைத்தையும் அனுபவிப்பவர். போக்தாரம் யக்ஞ தபசாம் அவரே வந்து அனுபவிப்பார். போக்தாரம். சோ அவரிடத்துல இருந்துதான் 3 விஷ்ணு அவருடைய அவதாரம் வந்து டிஃப்ரெண்ட் லெவல் நம்ம பாக்குறோம். குண அவதாரம், லீலா அவதாரம், மன்வந்திர அவதாரம், புருஷ அவதாரம், யுக அவதாரம், சக்தி ஆவேச அவதாரம். இந்த மாதிரி 6 தலைப்புகள்ல வந்து பகவானுடைய அவதாரத்தை பாக்குறோம். சோ அதுல இந்த புருஷ அவதாரத்துல நம்ம பாக்குறோம் இந்த மாதிரி மகாவிஷ்ணு, சிரோதகஷா விஷ்ணு. இங்க பாருங்க, இவர் வந்து மகாவிஷ்ணு. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஒரு அந்த ரோமத்தோட அந்த துளையில இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரபஞ்சம் வருது. அதுக்குள்ள அந்த அண்டம் மாதிரி, அந்த முட்டை மாதிரி இருக்கு. அதுக்குள்ளார வந்து கர்ப்போதகஷாய் விஷ்ணு இருக்காரு. கர்ப்போதகஷாய் விஷ்ணுக்கு தான் ஸ்ரீ லட்சுமி தேவி வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சு ஒரு விஷ்ணு, சிவன், பிரம்மா. ஆனா அப்படி அல்ல. பாகவதம் படிக்கும்போது நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கின்றதுன்றத பார்க்கலாம். சோ எல்லா லோகங்களையும் அங்க இருக்கக்கூடிய தேவர்கள் 14 லோகத்துல இருக்கவங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவரே எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன். ஏன் நம்ம ஒரு சாக்கடையை பார்த்தா எப்படி எல்லாம் முகத்தை சுழிச்சுக்கிறோம். ஆனா அது உள்ளேயும் ஒரு உயிர் இருக்கு, ஒரு புழு இருக்கு. அந்த புழுக்கு உள்ளாரையும் வந்து பகவான் இருக்கார். நம்ம சாஸ்திரத்துல சொல்ற பிரமாணத்தை அப்படியே எடுத்துக்கிறோம் இல்லையா? சோ அவர்தான் சொல்றார், உயிருள்ள உயிரற்ற அசையும் அசையாத எல்லாத்துலயும் நானே இருக்கேன் அப்படின்றார். அப்படி இருக்கிறதுனாலதான் அதுக்கு உண்டான தன்மை கிடைக்கின்றது. இப்போ ஒரு மலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த மலர் ஏன் வாசம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான தன்மை ஏன் பகவான் அது உள்ள இருக்க. சோ எல்லா உயிர்வாழிகளோட உற்ற ஒரே நண்பன். நம்மளுக்கு வந்து இந்த பௌதீக ரீதியான ஈவன் நம்ம சொந்த தாய் தந்தையாக இருக்கட்டும், இல்ல கணவன் பிள்ளைகளாக இருக்கட்டும், ஒரு காலகட்டத்துல அவங்க கூட நம்ம கிட்ட வந்து வெறுப்ப வந்து காட்டுவாங்க. ஆனா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படி இல்ல. நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து எத்தனை தடவை அவரை வந்து நம்ம யோசிச்சிருப்போம் சொல்லுங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் நமக்கு வந்து அவர் வந்து நம்மள எப்பவும் பகவான் மறக்கிறதே இல்லைன்றதை நம்ம பாக்குறோம். எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாக வசிச்சிட்டு இருக்காரு. அவர் ஜஸ்ட் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. எப்ப நீ என்கிட்ட திரும்பி வருவ? எப்படி வந்து ஒரு குழந்தை வீட்டை விட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம பெற்றவர்களுக்கு வந்து அந்த அந்த அருமை தெரியும். அதனால அந்த வாசப்படியிலேயே வெயிட் பண்ணிட்டே இருப்போம். என் குழந்தை எப்படி வரும். ஹிரண்யகசிபுவா என்ன, ஹிரண்யகசிபு வந்து எல்லாருக்கும் தண்டம் கொடுத்தாரு. நீ வந்து என் பேரை மட்டும்தான் சொல்லணும். யாரெல்லாம் என் பேரை சொல்றியோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தண்டனை அந்த மாதிரி. ஆனா பகவான் அப்படி இல்ல. சுதந்திரமா நம்மளை விட்டுட்டாரு. நீ திருப்பி வருவன்றதுனால அவர் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. சோ அது எப்படி நமக்கு கிடைக்குது? அவருடைய அதீதமான கருணை
பக்தர்களுடைய சங்கம், ஆன்மீக குருவோட வழிகாட்டுதல், இவங்களுடைய கருணையின் மூலமாக நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும் போது அதை உடனே பிடிச்சிடணும். சோ அந்த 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 சேவையில யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கா பகவான் வந்து உற்ற நண்பன் அப்படின்னு சொல்றார். சோ எல்லாருக்கும் வந்து பகவான் உற்ற நண்பன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு அவரை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன், கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். அஹ் ஆஹ் இங்க வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்மளுடைய குஷேலருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு கஷ்டம் வந்தது. இருந்தாலும் வந்து போற இதுல அவருக்கு வந்து சில அவதூறுகளும், கிருஷ்ணரை பார்க்க போற வழியிலயும் சில அவதூறுகளும் கஷ்டங்களும் வருது. இருந்தாலும் அவர் வந்து எப்பவுமே கிருஷ்ண உணர்வுலயே இருக்காரு. நான் என் கிருஷ்ணனை பார்க்க போறேன், என் கிருஷ்ணனை பார்க்க போறேன். அது என்ன அப்படி ஒரு ஆனந்தம், அது அது எப்படி இருக்கும், என்ன அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அன்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபுவாக அவதாரம் பண்ணார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஒரு சின்ன கதையோட நம்ம முடிப்போம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கோபியர்கள் கோபியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த பக்தர்கள் நம்ம பார்க்கிறோம். ஸ்ரீமதி ராதாராணியம்மா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்தரங்க சக்தி தான் ஸ்ரீமதி ராதாராணியம்மா. சோ அவங்க வந்து உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோபியர்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ ஒரு தடவை என்ன ஆகுது, ஆஹ் நாரதர் வந்து நினைச்சுக்குவாரு நம்ம தான் வந்து ஆஹ் எப்பவுமே பகவானுடைய நாம ஸ்மரணத்திலேயே இருக்கும் அப்படின்னுட்டு. அதை உணர்த்தணுன்றதுக்காக சொல்றார். கிருஷ்ணர் வந்து சொல்றார், நாரதா எனக்கு வந்து பயங்கரமா தலை வலிக்குது. அதனால உடனே இவர் பதறி போறார் நாரதர். பகவானுக்கு தலைவலிக்குதா, என்ன பண்ணட்டும், துவாரகால இருக்கு. இல்ல எனக்கு வந்து இந்த தூய பக்தர்களுடைய பாத துளி, அவங்களுடைய பாதத்துல இருக்கிற அந்த மண் இருக்கு தெரியுமா, அது கிடைச்சது அப்படின்னாக்க என்னோட தலைவலி போயிடும் அப்படின்னு. உடனே நாரதர் என்ன பண்றாரு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, 3 லோக செஞ்சாரு இல்லையா, முவ்வுலக செஞ்சாரு. 3 லோகத்துக்கும் ஓடுறாரு. கிருஷ்ணருக்கு இந்த மாதிரி தலைவலி இருக்கு, உங்களுடைய பாத துளியை கொடுங்க அப்படின்னு ஒவ்வொரு இடமா ஓடுறாரு. அவருக்கு மறந்து போச்சு, நானும் எப்பவுமே பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கனே அப்படின்னு அவர் நினைச்சாரு இல்லையா, அதெல்லாம் அவருக்கு மறந்து போச்சு. இப்ப இப்ப அவருடைய அப்ப நான் வந்து அதுக்கு குவாலிஃபை இல்ல அப்படின்றது எனக்கே தெரியுது இல்லையா. சோ நாரத ரிஷி என்ன பண்றாரு, 3 லோகம் போறார், பிரம்மா கிட்ட போறார், சிவன் கிட்ட போறார். என்னப்பா அது எவ்வளவு பெரிய அபராதம் ஆயிடுது, என்கிட்ட வந்து நீ கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிடுறாங்க. கடைசியா வந்து டயர்ட் ஆயிடு கிருஷ்ணர் கிட்ட துவாரகால திருப்பி போறார் நாரதர். பகவானே எனக்கு எங்கேயுமே கிடைக்கல பாத துளின்னு அவர் சொல்றாரு. எல்லா இடத்தையும் போயிட்டியா, எல்லா இடத்தையும் எல்லாரையும் கேட்டுட்டியா, எல்லா இடத்துலயும் கேட்ட, யாருமே கொடுக்கலன்னு. நீ வந்து இந்த பிருந்தாவனத்துக்கு போனியானோட, இல்ல அங்க இருக்க கோபியர்கள் கிட்ட பார்த்து கேட்டு பாரு அப்படின்னுவாரு. நான் 3 லோகமே போயிட்டு வந்துட்டேன், யாருமே கொடுக்கல, அவங்க மட்டும் கொடுத்துருவாங்களா, நீ போய் கேட்டு பாருன்றாரு கிருஷ்ணர். சோ நாரத ரிஷி என்ன பண்றாரு, அங்க போறார். போன உடனே எல்லா கோபியர்களும் வந்து அவங்களை அப்படி எப்படி ஒரு இனிப்பு பண்டத்தை வந்து ஈக்கள் மொத்தமோ அது போல எல்லாரும் வந்து கேக்குறாங்க, நாரத ரிஷி எப்படி இருக்காரு துவாரகா ரிஷி கிருஷ்ணர் அப்படின்னுட்டு. உடனே அவர் சொல்றாரு, ஓகே ஓகே எல்லாருக்கும் நான் ஆன்சர் பண்றேன். நீங்க வந்து ஒரு இது இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப தலைவலிக்குது, அவருக்கு வந்து பாத துளி, பக்தரோட பாத துளி கிடைச்சதுன்னா அந்த தலைவலி போயிடும் அவருக்குன்னு சொல்றாங்கன்னு எல்லாரும் என்ன பண்றாங்க, குதிச்சு குதிச்சு அவங்களுடைய அந்த மண்ணை ஒரு மூட்டையா கட்டி வந்து கொடுக்குறாங்க நாரதர் கிட்ட. இப்ப நாரதர் வந்து கேக்குறாரு, என்ன உங்களுக்கு எல்லாம் ஏதாவது ஆஹ் பிரம்ம இது ஆஹ் பைத்தியம் முடிச்சுச்சா, இந்த மாதிரி நீங்க எல்லாம் பாருங்களே, இது எவ்வளவு பெரிய அபராதம் தெரியுமா அப்படின்னு ஒண்ணு. அப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, ஆஹ் எனக்கு எனக்கு அபராதம் வந்து நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா கிருஷ்ணரோட தலைவலி போயிடும் இல்லையா அப்படி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தர்களுடைய நிலை. ஆஹ் சோ அவர் எப்ப வந்து அந்த ராசலீலை பண்ணும்போது அவர் அந்த வேணுகானம் வாசிச்ச உடனே குழந்தைக்கு பால் கொடுக்கிற தாய் அதை மறந்துட்டாங்க. கணவருக்கு உணவு பரிமாறுறாங்க, அவங்க மறந்துட்டாங்க. ஆஹ் ட்ரெஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தலைகீழா, கீழே போடுறது மேல, மேல போடுறது கீழே, மேக்கப் டிஃபரெண்டா பண்ணிடுறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கும், என்ன அப்படி ஒரு பிரேமை அப்படின்றத வந்து பகவானால புரிந்து கொள்ள முடியல. அத அத புரிஞ்சு அப்படி என்ன அந்த பக்தி அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் என்ன பண்றாரு, ஸ்ரீமதி ராதாராணியமோட பாவத்தை எடுத்துக்கொண்டு அந்த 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 அன்பு எப்படி இருக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவாக அவதாரம் பண்ணார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
சோ இதோட நம்ம என்னுடைய கிளாஸ் முடிக்கிறோம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சந்நியாச யோகோ நாம அத பஞ்சமோऽध्यायः. ஹரி ஓம் சத். சோ இன்னைக்கு வந்து சந்நியாச யோகம் சிறந்ததா அல்லது கர்ம யோகம் சிறந்ததான்னு அர்ஜுனன் கேக்குறார். சோ சந்நியாச யோகம்னா என்ன அப்படின்னாக்க, நான் செயலே செய்யாம என்னுடைய கடமையை விட்டு ஓடுவது அல்ல, என்னுடைய கடமையை கிருஷ்ண உணர்வில் செய்வதுதான் சந்நியாச யோகம் அப்படிங்கிறார். சோ கர்ம யோகம் தான் வந்து சிறந்தது, அதாவது அந்த கிருஷ்ண உணர்வில் செயல். அதனாலதான் இந்த அத்தியாயத்தோட பெயரே வந்து கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படின்னு பாக்குறோம். நிஷ்காம கர்ம யோகம், கிருஷ்ண உணர்வில் செய்யற அந்த செயல்கள் நம்மள வந்து அந்த கர்ம பந்தத்துல இருந்து விடுபடுத்துது, கிருஷ்ணருக்காக பண்றேன் அப்படின்னு செய்யாது. சோ கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலமாக நாம் இந்த பௌதீக இதுல இருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கேட்கலாம். மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, சொல்லுங்க. அவரு குவிஸுக்கு ஒரு லிங்க் கொடுத்திருக்கீங்களே, அது எப்படி என்ன ஆன்சர் பண்ணணுமா? இத சொல்லுவாங்க மாதாஜி. நீங்க ஒரு சொல்லி நிமிஷம் மாதாஜி, நான் லைவ் முடிக்கட்டும், முடிச்சிருங்க மாதாஜி. ஓகே.